வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இந்த தளத்தில் உங்கள் அனைவரும் சந்திப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாம் ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த ஸ்பைரெக்ஸ் அப்படின்ற தளத்தின் மூலமாக 555 பொருட்களை இந்த தளத்தில் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த பொருட்கள் அனைத்தும் உலகத்தரத்தில் இருக்குதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இரண்டாவது, விஷத்தன்மை இல்லாததா இருக்குதா அப்படின்றது பார்த்துருக்கோம். மூன்றாவது, நேச்சுரல் ப்ராடக்டா அப்படின்ற விஷயத்தை பார்த்துருக்கோம். என்னோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரிவைவிங் த ட்ரெடிஷனல் ஃபுட்ஸ் ஃப்ரம் தமிழ்நாடு, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய உணவுப் பொருட்கள் மீண்டு உருவாக்கம் அப்படின்ற விஷயம்தான். அதனுடைய அடிப்படையில் இன்று முதலாவது வீடியோவா என் கூட ஒரு ஃபென்டாஸ்டிக் ஒரு யங் ஆண்டர்பிரனர் கூட இருக்காங்க. ஐ எம் ரியலி ஹாப்பி அண்ட் இன்ட்ரோடியூஸ் மிஸ்ஸஸ் காயத்ரி சுந்தர், ஃபவுண்டர் ஆஃப் MangoZing அப்படின்ற ப்ராடக்ட். ஸோ ஷீ வில் பிரீஃப் என்னென்ன ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஸ்டோரி என்ன அப்படின்ற விஷயத்தை ஷீ வில் பிரீஃப். அண்ட் வெல்கம் காயத்ரி, அண்ட் ஓவர் டு யூ. ப்ளீஸ் இன்ட்ரோடியூஸ் ஆல் யுவர் ப்ராடக்ட் டு யூ. வணக்கம் சார். வணக்கம். என் பேர் காயத்ரி சுந்தர், ஃபவுண்டர் ஆஃப் ஸ்மர்த்திகா ஹோம் எசென்ஷியல்ஸ் அண்ட் MangoZing. நம்ம பாரம்பரிய உணவுப் பொருட்களை மீட்டெடுத்து அது மக்களுக்கு ரொம்ப ஒரு எளிமையான முறையில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் வந்து ஸ்மர்த்திகா ஹோம் எசென்ஷியல்ஸ். 2014 இது நான் ஒரு அவேர்னஸ்க்காக ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸ். இது பிஸ்னஸ்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக போன போஸ்ட் மூலயமா எனக்கு இந்த தொழில் வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ நம்ம பாரம்பரிய உணவுப் பொருட்களான செக்கு எண்ணெய்கள், சிறுதானிய பொருட்கள், கீரைகள், மறந்து போன பிரண்டை, முடக்கத்தான், தூதுவளை அதெல்லாம் மீட்டெடுத்து மக்களுக்கு ரொம்ப ஒரு எளிய முறையில் கொண்டு வந்து சேர்க்கணுங்கிற ஒரு முயற்சியில் தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஆரம்பித்தேன். இன்றைக்கி ஒரு 40 வகையான ப்ராடக்ட்ஸ் என்னோடய ப்ராண்டில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த MangoZing தான் வந்து எங்களோட ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து என் பாட்டியோட ரெசிபி. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் MangoZing, இதுதான் வந்து எங்களோட ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்ட் ஆஃப் ஸ்மர்த்திகா. ஸோ இது வந்து இட்ஸ் அ ஸ்பைசி ஃப்ரூட் பார். இந்த ஸ்பைசி ஃப்ரூட் பாரில் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த சுவையுள்ள ஒரு ஃப்ரூட் பார். இதில் நம்ம ஒரிஜினல் மேங்கோஸ் மட்டும்தான் போடுறோம். நோ ஆர்டிஃபிஷியல் ஆர் கேண்ட் பல்ப் யூஸ் பண்ணுறதில்ல. நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ், நோ திக்கனிங் ஏஜென்ட்ஸ், நோ கலர்ஸ், நோ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ், இதில் எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறதில்ல. 100% ஃப்ரீ ஆஃப் ஆல் திஸ் அண்ட் இட் இஸ் அ நேச்சுரல் ஃப்ரூட் பார். இதோட ஷெல்ஃப் லைஃப் நேச்சுரலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா 18 months வரைக்கும் இருக்குது. இட் இஸ் பிகாஸ் ஆஃப் த ப்ராசஸ் அண்ட் த பேக்கேஜிங் வி டூ. இது வந்து ஃபுட் கிரேட் பேக்கிங்கில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சுந்தர் சாரோட ஹெல்ப்பால் வந்து எங்களால் வந்து ஒரு நல்ல ஸ்டாக்கிஸ்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ப்ராடக்ட்ஸை ஒரு 3000 அவுட்லெட்ஸ்க்கு மேலே எடுத்துகிட்டு போக முடிஞ்சது. லைக் இன்னொரு 3 or 4 ஸ்டேட்ஸில் வந்து எங்கள் ப்ராடக்டை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் சாரோட ஹெல்ப்பால் வி ஆர் ஏபிள் டு டேக் அ ப்ராடக்ட்ஸ் டு அபவுட் 5 countries: சிங்கப்பூர், துபாய், செஷல்ஸ், பப்புவா கினியா, கத்தார் அண்ட் பாரேனுக்கும் எங்கள் ப்ராடக்ட்ஸ் அனுப்பிட்டுருக்கோம். மசாலா பொடிஸ் அண்ட் MangoZingக்கும் மெயினாக போயிட்டுருக்கு. குட் மேடம், உங்களுடைய ப்ராடக்ட்டில் ஒரு லைன் கொடுத்துருங்க, கான்ட் ஸ்டாப் வித் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன? அதாவது நீ இதில் இந்த டேக்லைன் மூலமாக என்ன சொல்ல வரீங்க, அதை சொல்லுங்கள் நீங்கள் மக்களுக்கு. எஸ், அது வந்து ஒரு உண்மை. இது வந்து அது சும்மா நம்ம போடணுங்கிற ஒரு வாசகத்துக்காக அது இல்லை. கான் ஸ்டாப் வித் ஒன்னா நீங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களால் அதால் நிறுத்தவே முடியாது. மறுபடியும் இன்னொரு பீஸ் எடுப்பீங்க, எடுத்துகிட்டே இருக்கணுங்கிற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ், ஐ வாண்ட் டு வவுச் வெரி ஸ்ட்ராங்லி ஹியர். அதாவது இந்த ப்ராடக்ட்டை ஏறக்கூடிய ஒரு 8 மாதமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தடவை ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி ஒருத்தர் டேஸ்ட் பண்ணார்னா he will tend to ask one more. அதனால can't stop with one அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு கஸ்டமர் சைட்லேருந்து எங்களுக்கு நிறைய ஃபீட்பேக் என்ன வந்ததுன்னா, சார் ஒரே ஒரு வேரியண்ட் தான் வச்சுருக்கேன், எங்களுக்கு ஏன் பெரிய வேரியண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் எங்களுக்கு சொன்னாங்க. அதை பேஸ் பண்ணி காயத்ரி அண்ட் their team has done a fabulous job. I think the variants have come now. So Gayatri, please explain the variants you have in this brand. Yes, before that I would like to tell a little about my product. இது என்ன ப்ராடக்ட், எப்படி வந்தது, இது வந்து என்ன யூனிக் இந்த ப்ராடக்ட்லன்னு. இது எங்கள் பாட்டியோட ரெசிபி. ஆக்சுவலி அவங்க வந்து காசி யாத்திரைக்கு போனப்போ வந்து ரொம்ப பிடிச்ச ஏதோ ஒரு பொருளை வந்து ஒரு ஃபுட்டை வந்து விட்டணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு சின்ன ஸ்நாக் அவங்களுக்கு பிடிச்சது இலந்த வடை. ஸோ அதை விட்டுடலான்னு சொல்லிட்டு அவங்க அந்த சாமிக்கு வேண்டிட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்க ஊருக்கு வந்ததுலேருந்து அதை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு அது மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிடணும், இலந்த வடை தான் சாப்பிட முடியல, அதுக்கு க்ளோஸ் டு தட் டேஸ்ட் ஏதாவது நம்ம சாப்பிடணுமேன்னு சொல்லிட்டு நிறையா வந்து R&D பண்ணி ஃபைனலி அவங்க அரைவ் பண்ணது தான் மாங்காய் வடை.
ஸோ மாங்காவை வச்சு இலந்த வடை டேஸ்ட் வர மாதிரி அவங்க பண்ணாங்க. ஸோ இதை நான் ஏன் கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு 2 இயர்ஸாக கொடுத்துட்டு தான் இருக்கேன் இன் ஹர் ஃபார்ம். அவங்க மாங்காய் வடைன்னு சொல்லிட்டு வெயிலில் வச்சு தட்டி கொடுத்துட்டு இருந்ததை கொடுத்தேன். ரொம்பவே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. ஸோ லைக் ஆல்மோஸ்ட் ஒரு 4 or 5 months இயர் தான் எங்களால் அதை சப்ளை பண்ண முடிஞ்சது. அதையும் தாண்டி த்ரூ அவுட் த இயர் எல்லாருக்கும் எல்லா சீசன்லையும் நம்ம கொடுக்குற மாதிரி இதை எப்படியாவது இந்த ப்ராடக்டை கொண்டு வந்து ஒரு குளோபல் பேக்கிங்கில் வந்து கொடுக்கணும்னு எடுத்த முயற்சியில் தான் இதை வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இது ஒரிஜினல் ஃப்ளேவர் ஒன்று இருக்குது. அது தவிர்த்து இது கொஞ்சம் காரமாக இருக்கும். அது தவிர்த்து சின்ன பசங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் இனிப்பு கலந்து இனிப்பு அதிகமாக இருக்க மாதிரி ஒரு 6 ஃப்ளேவர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பேஸ் வில் பி மேங்கோ கூடவே பைனாப்பிள், டேட்ஸ், சினமன், ட்ரை ஜிஞ்சர், ஆம்லா அண்ட் ஒன் மோர் திங் எலாச்சி, ஏலக்காய். ஸோ இந்த 6 ஃப்ளேவரை இப்போ கொண்டு வந்திருக்கோம். வெரி சூன் பான் போட்டும் வந்து இதை இன்ட்ரடியூஸ் பண்ண பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் R&Dயில் இருக்குது. ஸோ ஆஃப்டர் திஸ் ஃப்ளேவர்ஸ் இதை லான்ச் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் பானையும் பண்ணுவோம். பான் என்ன நீங்கள் ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஹோட்டலில் ஸ்பெஷலி பிரியாணி ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்காக வந்து சின்ன ஒரு பீடா மாதிரி வச்சுருப்பாங்க. அதோட ஷெல்ஃப் லைஃப் கம்மியாக தான் இருக்கும். பட் நாங்கள் இந்த மேங்கோலேயே பான் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணுறதால அதோட ஷெல்ஃப் லைஃபும் இன்க்ரீஸ் ஆகும். அந்த நீட்டாக அந்த பேக்கிங்கில் வரதால ஹேசல் ஃப்ரீயாக வந்து ஓனர்ஸ்க்கும் இருக்கும், கஸ்டமர்ஸ்க்கும் வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு போகணும் அந்த ப்ராப்ளம் இல்லாமல் அவங்க கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் ஈஸியாக இருக்கும் இந்த பேக்கிங். ஸோ தட்ஸ் அபவுட் our ஃப்ளேவர்ஸ், நியூ ஃப்ளேவர்ஸ் அண்ட் த பான் ஃப்ளேவர். ஃபென்டாஸ்டிக். மக்களே, இந்த ப்ராடக்ட் பற்றி நான் இன்னும் 2 விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். ரீட்டைல் பேக்காக ஸ்பெஷலி இந்த மாதிரி டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ விச் கேன் பி பிளேஸ்ட் இந்த ரீட்டில் அவங்களோட கவுண்டரில் வைக்கிற மாதிரி பிளேஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய நண்பர்கள் வந்து இந்த பான் டேஸ்ட் வரணும்னு சொல்லிட்டு கேட்டதுனால வெத்தலை பேஸ் பண்ணி மேங்கோ அண்ட் வெத்தலை எந்த காம்பினேஷனில் ஒரு பேக் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு நண்பர்களே, இன்னைக்கு கஸ்டமரை வந்து நம்ம எந்த காலத்துலையும் நம்ம வந்து ஏமாற்ற முடியாது. ப்ராடக்ட்ல குவாலிட்டி இருந்தால் நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் கஸ்டமர் நம்மளை தேடி வருவார்கள். இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒரே ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் வச்சு ஒரு 5 கண்ட்ரியில் போயிட்டோம். ஒரு 3000 கஸ்டமருக்கு வந்து கிடைக்கிற மாதிரி அவுட்லெட்டில் பிளேஸ் பண்ணிருக்க ஒரே காரணம் என்னன்னா ப்ராடக்ட்ல இருந்த ஒரே குவாலிட்டி ஆஸ்பெக்ட் மட்டும்தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து தமிழர்கள் எங்கெங்கே வாழ்கிறார்களோ உலகம் முழுவதும் அங்கெல்லாம் கொண்டு போகணும். எஸ்பெஷலி 70s கிட்ஸ் 80s கிட்ஸ் இந்த ஸ்கூல்லேருந்து வெளியே வந்தோடனே இந்த மாங்காய் வடை சாப்பிட்றதுல நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆனந்தம் இருக்கும். அதை நம்ம ரீஹைட்ரேட் பண்ணுற மாதிரி ப்ராடக்டாக இது கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஐம் ஷுர் யூ வில் பி காட் எக்ஸைட்டட் வித் த ப்ராடக்ட்டுங்க. நான் எங்கெங்கே சாம்பிள் கொடுக்குறோமோ கஸ்டமர் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் ஒரே விஷயம் என்னன்னா, வாவ் சூப்பராக இருக்குது, கேன் ஐ கெட் ஒன் மோர் அப்படின்ற விஷயத்த அவங்க கேட்குறாங்க. அது பார்க்கும்போது இந்த ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய குவாலிட்டி தான் பேசுறது வழியே இந்த பிராண்ட் பேசல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி அப்படின்ற விஷயத்தில் இவங்க நிறைவேற்ற ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை உலகம் முழுவதும் கொண்டு போகக்கூடிய எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்குறோம். பிளஸ் இந்த ப்ராடக்ட் எந்தெந்த கண்ட்ரியில் என்னென்ன சர்டிஃபிகேஷன் வேணுமோ தட் ஆல்சோ வி ப்ரொவைட் ஸோ தட் வி ஆல் ஜாயின் டுகெதர் அண்ட் இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட் வந்து உலகம் வழியே கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தான் இன்னைக்கு அறிமுகப்படுத்துகிறோம். காயத்ரி, just talk about your future plans. என்ன மாதிரி கொண்டு போறீங்க இந்த பிராண்ட்? என்ன what is your big vision you have in the future? கண்டிப்பா ஏன்னா தொடர்ந்து ஒரு 8 வருஷம் தாண்டி 9வது வருஷமாக இந்த பிராண்டை பண்ணிட்டு இருக்கேன்னா அந்த கன்சிஸ்டன்சி, அந்த கோர் வேல்யூவை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணதால தான் எங்களால் இந்த இடத்த அடைஞ்சிருக்க முடியுது. ஸோ இந்த பிராண்டை வந்து நான் உலகம் எல்லா கண்ட்ரீஸ்க்கும் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ப்ராடக்ட் வந்து ஒருத்தர் கூட என்னால் நான் மிஸ் பண்ணுறேனே, இதை நம்ம இந்தியன் ஃபுட்டை மிஸ் பண்ணுறேனே, இந்த ஸ்நாக்கை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலையும் எல்லா மக்களுக்கும் போய் சேர்க்குற மாதிரி பண்ணணும். அண்ட் இப்போ வந்து இது ஒரு விமன் சென்ட்ரிக் கம்பெனி அண்ட் பிஸ்னஸ். என்னோட மதர் இன் லா அண்ட் என்னோட அண்ணி அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப இதில் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் என்னோட யூனிட்டில் வந்து 80% ஆர் விமன், 8 பேர் வந்து லேடிஸ் தான் இருக்காங்க. ஸோ என்னோட சொந்த ஊரில் அவங்களுக்கு வந்து எம்பவர் பண்ணுறதுக்காக அவங்கள எம்ப்ளாய் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் மேற்கொண்டு ஒரு 100 விமனையாவது வந்து எம்ப்ளாய் பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. அண்ட் இந்த ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ஆல் ஜெண்டர்ஸ் அண்ட் ஏஜ் குரூப் ரைட் ஃப்ரம் 4 years until 70 yearsக்கு வந்து இது பொருந்தும். அண்ட் இட்ஸ் வெரி சேஃப் ஃபார் சில்ட்ரன். இன்ஃபேக்ட் நாங்கள் ஒரு 2 ஸ்கூல்ஸ்க்கு வந்து இது ஸ்நாக்ஸ் ஸ்கீமாக வந்து கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து ஒரு ஹெல்தி ஆல்டர்னேட் வந்து தேடுறாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் லைக் ஃப்ரூட் பார்ஸ் இருந்தாலும் அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது, சம் ஆடட் கலர்ஸ் இருக்குது. இது ரொம்ப சேஃபாக இருக்குது, ஹோம் ரெசிபி அண்ட் நோ ஆடட் ப்ரிசர்வேட்டிவ்ங்கிறதால ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. ட்ராவல் சிக்னஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆப்டான ப்ராடக்டாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஆன் த கோ வந்து எடுத்து ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு போகிறதுக்கு அந்த வாமிட்டிங் சென்சேஷனை அரெஸ்ட் பண்ணுது.
அகெயின் ஃபார் ப்ரெக்னென்ட் விமன், எஸ்பெஷலி ப்ரெக்னென்ட் விமனுக்கு ரொம்ப க்ரேவ் பண்ணுறாங்க. அந்த ப்ரெக்னன்சி டைமில் அந்த புளிப்பு மாங்காய் வித் உப்பு காரம் போட்டு சாப்பிட்ற டேஸ்ட் வந்து சீசன் இருந்தால் தான் கிடைக்கும் மாங்காய். பட் ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து எல்லா சீசன்லேயும் அவங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி ரெடியாக கொடுக்குற மாதிரி இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல் ரவுண்ட் த இயர் யூ வில் ஹேவ் திஸ் ப்ராடக்ட். இது எல்லாமே வந்து எல்லா ஏஜ் குரூப்புக்குமே பொருந்தக்கூடிய ஒரு ப்ராடக்ட். சூப்பர் கேட்ரி. ஃப்ரெண்ட்ஸ், ஐ வாண்ட் டு நரேட் 3 things. ஒன் இஸ் குழந்தைகளுக்கு ஒரு ஹெல்தி ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. இரண்டாவது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு இது ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது முக்கியமானது டிராவல் பண்ணும்போது டிராவல் சிக்னஸ் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய நம்ம லெமன் பேஸ்ட் ஏதாவது சாக்கோ மாதிரி எடுத்துட்டு போவோம். இதுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், யூ ஆர் இன்ட்ரெஸ்டட், ப்ளீஸ் கீழே கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் உங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க. வி வில் ரீச் அவுட் டு யுவர் பிளேஸ் வேர் எவர் யூ ஆர் இன் த வேர்ல்ட். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய பெரிய ஒரு நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பெண் தொழில் முனைவரில் நிறைய உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மட்டும் இல்லை, இவங்க யூனிட்ல எல்லாமே வந்து பெண்களாக சேர்ந்து பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு பிஸ்னஸ். ப்ளீஸ் சப்போர்ட் ஸோ தட் வி ஆல் க்ரோ டுகெதர் அண்ட் நம்ம அனைவரும் சேர்ந்து ஒரு பலமான தமிழகத்தையும் வலிமையான இந்தியா உருவாக்குவோம். Thank you very much, Gayatri. All the very best, and thanks for joining with us. Thank you, friends. Let's meet the next second video. Okay, bye bye.